ஹாய் ஹலோ வெல்கம் டு கிரேசி டாக். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டை தேடலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு நல்ல தூக்கம் வந்துருச்சு. அப்போ நான் கொட்டாய் விட்டேன். ஸோ நம்ம ஏன் கொட்டாயை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்ப நான் எனக்கு நிறைய கண்டென்ட் கிடச்சிருச்சு. ஸோ அதையே ஒரு வீடியோவை மாற்றிட்டேங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் பிஹைண்ட் யார்னிங். யார்னிங் அப்படிங்கிறது ஒரு தன்னிச்சையான ஒரு செயல். இந்த ப்ராசஸ் அப்போ நம்ம மவுத் ரொம்பவே வைட் ஓப்பன் ஆகுங்க. ரொம்ப அதிக அளவான ஆக்சிஜனை நம்ம இன்ஹேல் பண்ணுவோம் மற்றும் ரொம்ப அதிக அளவான கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ணுவோம். இந்த ப்ராசஸில் இன்ஹலேஷன் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும் அண்ட் எக்ஸலேஷன் ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். ஆவரேஜாக ஒரு கொட்டாவி 5 செகண்ட் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்காக யார்னிங்கோட ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம டயர்டாக இருக்கணும், இல்லை நமக்கு பிடிக்காத வேலையை செய்யணும். பிடிக்காத வேலை அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு ஒர்க்கை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். ஸோ தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு கொட்டாவி கண்டிப்பாக வரும். யார்னிங் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, யார்னிங் அப்படிங்கிற வேர்டை நம்ம கேட்டாவோ யோசிச்சாவோ, இன்ஃபேக்ட் யாராவது நம்மக்கிட்ட அதை பற்றி பேசினா கூட நமக்கு தூக்கம் வந்துருமா. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா. இந்த யார்னிங்க்கு பின்னாடி ஒரு 3 மேஜர் பெனிஃபிட்ஸ் இருக்குதான். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? தட் இஸ் த சயின்ஸ் பிஹைண்ட் யார்னிங். லெட் மீ எக்ஸ்பிளைன் இட் டு யூ. ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா, எப்பப்பெல்லாம் நம்ம பிரெயினோட டெம்பரேச்சர் அதிகமாகுதோ பிரெயின் டெம்பரேச்சரை கூல் பண்ணுறதுக்காக நம்ம யார்ன் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணுறதுனால நம்ம பிரெயின் டெம்பரேச்சர் ரெகுலேட் ஆயிடுது. ஸோ நமக்கு ப்ரெஷர், பிபி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. திஸ் இஸ் த மேஜர் பெனிஃபிட் ஆஃப் யார்னிங். செகண்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம பிளேன்லேயும் இந்த தீம் பார்க்ஸில் ரொம்ப ஹையர் எலிவேஷனுக்கு போகிற மாதிரி கேம்ஸ்லாம் விளையாண்டோம் அப்படின்னா நம்ம இயர் ரொம்பவே ப்ரெஷரைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷரைஸ் ஆகுறப்ப அது இயர் மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம யார்ன் பண்ணுறோம். நம்ம எப்பப்பெல்லாம் டஸ்ட் நம்ம மூக்குக்குள்ளே போகுதோ, நம்ம எப்படி தும்முறோமோ அதே மாதிரி ஹையர் எலிவேஷனுக்கு போகிறப்ப இயர் மசில்ஸ் தானாக ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக நம்ம யார்ன் பண்ணுறோம். ஸோ இட் ஆக்ட்ஸ் அஸ் அ நேச்சுரல் டிஃபென்ஸ் ரிஃப்ளெக்ஸ் சிஸ்டம். தேர்ட் மேஜர் ரீசன் என்ன அப்படின்னா, எப்பப்பெல்லாம் நம்ம பிரெயின் அண்ட் பிளட்டோட ஆக்சிஜன் லெவல் கம்மி ஆகுதோ அப்பெல்லாம் யார்ன் பண்ணுறோமா. ஸோ இப்படி பண்ணுறப்ப நம்ம லங்ஸில் இருக்க எக்ஸ்ட்ரா கார்பன் டை ஆக்சைடு வெளியில் ரிலீஸ் ஆயிடுது அண்ட் ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுது. ஸோ இப்படி இன்க்ரீஸ் ஆகுற ஆக்சிஜன் லெவல் நம்ம என்ன ஆகுதுன்னா நம்ம பிளட்லையும் பிரெயினுக்கும் அதிகமாக போகுதான். அதனால நம்ம ஆக்டிவாக இருக்க முடியுதான். ஸோ இதுதான் யார்னிங்க்கு பின்னாடி இருக்க 3 மேஜர் பெனிஃபிட்ஸ். இந்த பார்ட் ஆஃப் த வீடியோவில் why is yawning contagious அப்படின்னு பார்ப்போம். நம்ம கிளாஸில் எப்பயுமே மூலையில் யாராவது ஒருத்தவங்க கொட்டாய் விட பக்கத்தில் இருக்கவங்க அது பக்கத்தில் இருக்கவங்க அப்படின்னு கிளாஸே கொட்டாய் விட்டுருவோம். இந்த மாதிரி ஒருத்தங்களை பார்த்து ஒருத்தங்களுக்கு ஏன் கொட்டாய் வருது, இஸ் யார்னிங் கண்டேஜியஸ், இந்த கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்திருக்கும். அப்படியே வரலைனாலும் இந்த வீடியோவை பார்த்தா அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிரும். நான்லாம் டெய்லி கிளாஸில் தூங்குவேங்க. எப்போ எந்த மேம் வந்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பேன். ப்ளீஸ் கோ வாஷ் யூ ஃபேஸ் கிளாஸ்லேருந்து அனுப்பி விட்டுருவாங்க. அப்படியே கிளாஸ் கட் அடிச்சிருவோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்மளால ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் கமெண்ட்ஸ் படிச்சு. ஸோ இந்த யார்னிங் பின்னாடி என்ன ரீசன் இருக்குது அப்படின்னு நிறைய சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பேசிக்காக 2 ரீசன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ரீசன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் கான்டேஜியஸ் யார்னிங். அதாவது ஒருத்தங்க யார்ன் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் இனிஷியல் யார்னிங். ஸோ அந்த இனிஷியலான ஒரு பார்ட் நடந்துருச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏன் யார்ன் வருது, அதாவது நம்ம சும்மா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்க நம்மள சொரிஞ்சு விடுறாங்க இல்லையா, அது மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க யார்ன் பண்ணிட்டான் அப்படின்னா நமக்கு மூளை சொல்லிடுமா நீயும் யார்ன் பண்ண அப்படின்னு. நம்ம மூளை ஸ்டிமுலஸ் கொடுத்துட்டு அந்த ஸ்டிமுலஸ் வச்சுட்டு என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளும் யார்ன் பண்ணுறோம். ஸோ நார்மலாக இப்படி தான் யார்னிங் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இதை ஃபிக்ஸ்டு ஆக்ஷன் பிளான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தங்க யார்ன் பண்ணிட்டா அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யார்னிங் வரும். ஏன்னா அவங்க மூளை அவங்க யார்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லுவோம், irrespective ஆஃப் யூர் டயர்ட் நாட். அதாவது நீங்கள் உங்களுக்கு தூக்கம் வருதோ இல்லையோ, நீங்கள் டயர்டாக இருக்கீங்களோ இல்லையோ, அதெல்லாம் கண்டுக்காது உங்கள் மூளை. அவங்க யார்ன் பண்ணிட்டாங்க, அது உங்கள் மூளைக்கு போயிடுச்சு, உங்கள் மூளை உங்களுக்கு சொல்லிடுச்சு நீங்களும் யார்ன் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நீங்களும் யார்ன் பண்ணிடுவீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன் நான் கான்ஷியஸ் மிமிக்ரி ஆர் கெமிலியான் எஃபெக்ட். அதாவது பச்சோந்தி என்ன பண்ணும், ஏதாவது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அதோட கலரை மாற்றிக்கும். அதே மாதிரி தாங்க நம்ம நாலேஜ்க்கே தெரியாமல் அவங்கள பார்த்து நம்ம காப்பி அடிச்சிருவோம். காப்பி கேட் வேலை. அது நம்ம கண்டிப்பாக இன்டென்ஷனலாக பண்ணுறதில்ல. ஆனால் நம்ம மூளைக்குள்ள சப்கான்ஷியஸ் மெமரியில் இந்த மாதிரி உள்ளே போய் சொல்லிடுது நீங்களும் யார்ன் பண்ணுங்க அப்படின்னா. ஸோ நம்ம மூளை என்ன பண்ணிடுது, அதை கேட்டுட்டு அதுவும் யார்ன் பண்ணிடுது. இது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு 30 பேரை கூப்பிட்டாங்களாம். நீங்கள்லாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் போட்டு காமிச்சாங்களாம் ஒரு 30 நாளைக்கு. அந்த படம் என்ன தெரியுமா, ஒவ்வொருத்தவங்களும் வித்தியாசமாக யார்ன் பண்ணுறது. அதை பார்த்து நமக்கு தூக்கம் வருதா இல்லையா, நமக்கு யார்னிங் வருதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமான வேலை இல்லைங்க. 30 நாள் எப்படி ஒருத்தங்க யார்ன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும் படத்தில். அதில் அந்த குரூப் ஆஃப் பீப்புளை 2ஆக பிரிச்சுட்டாங்களாம். பாதி பீப்புளை அதை பார்த்து உங்களுக்கு யார்னிங் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக யார்ன் பண்ணலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. செகண்ட் ஹாஃப் பீப்புளை நீங்கள் கண்டிப்பாக யார்ன் பண்ணக்கூடாது, எவ்வளோ உங்களுக்கு கொட்டாவி வந்தாலும் கண்டிப்பாக அடக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
இந்த 30 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ கொட்டாயம் விட்டுருக்காங்க, இந்த குரூப் ஆஃப் பீப்புள் எப்படி இருக்காங்க, அந்த குரூப் ஆஃப் பீப்புள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நமக்கு ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துட்டாங்கங்க. கண்டிப்பாக ஒருத்தங்க கொட்டாய் விடுறத பார்த்தா நமக்கு கொட்டாய் வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் கன்க்ளூஷன். செகண்ட் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க கொட்டாவி ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் மேலும் டபுள் ட்ரிபிள் 4 டைம்ஸ் அதிகமாக கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு கொட்டாவி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விட்டுருங்க. இல்லைன்னா 1க்கு 4 உங்களுக்கு கொட்டாவி வந்துடும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒருத்தங்களுக்கு கொட்டாய் வருது இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக தூக்கம் வர்றதுனாலையோ டயர்டாக இருக்கிறதுனாலையோ வருது. மற்றவங்க எல்லாருக்கும் irrespective ஆஃப் வெதர் they are tired or not, அவங்க வந்து அதை பார்த்து மூளைக்கு ஒரு ஸ்டிமுலஸ் போய் அது மூலமாக தான் கண்டிப்பாக அவங்களுக்கு யார்னிங் வருது. ஸோ இதுதான் இதோட கன்க்ளூஷன்ஸ். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கொட்டாய் வந்துச்சுனாலும் இல்லை எப்பயாவது உங்களுக்கு கொட்டாய் வந்துச்சுனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிரேசி டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.